பார் போற்றும் பைந்தமிழே, நான் போற்றும் நற்றமிழே, நாவசைக்கும் இசைத்தமிழே வணங்குகிறேன். இன்றைய தலைப்பு அன்பு. உன் ஆழ்மன அடிவாரத்தில் அன்பு விதைகளை விதைத்திடு. உன் அசைவுகளில் அன்பின் அதிர்வுகள் அழகாய் அதிரட்டும். உன் இதய துடிப்பு அன்பு கலந்து துடிக்கட்டும். உன் மனமெங்கும் அன்பு மலர்கள் மலரட்டும். உன் எண்ணங்கள் அனைத்தும் அன்பை பிரதிபலிக்கட்டும். உன் கண்களின் கதிர்வீச்சில் அன்பு வீசட்டும். அன்பின் எல்லையில் எதிர்பார்ப்புகளே இல்லையே, அன்பின் எல்லையில் ஏமாற்றங்களும் இல்லையே. ஏற்க முடியாத எதிர்ப்புகளை கூட எதிர்த்திடும் அன்பு, எதிர்க்க முடியாத எதிரிகளை கூட ஏற்றுக்கொள்ளும் அன்பு. அளவில்லா அன்பை அளந்து கொடுக்காதே, அள்ளிக்கொடு. பற்றற்ற பாசத்தில் பாரபட்சம் காட்டாதே, பகிர்ந்து கொடு. உன் மனசாட்சியின் மன்னன் நீ, உன் வாழ்க்கை கதையின் கதாநாயகன் நீ, உன் அன்பு அரசாட்சியின் அரசன் நீ. உன்னை நீயாக உருவாக்கிய உன்மேல் அன்பு காட்டு. உன்னில் தோன்றி உன் உயிரில் கலந்து உலகெங்கும் உலாவட்டும் உன் அன்பு. அன்பால் பேசு, சொற்கள் இன்னிசையாய் இனிக்கட்டும். அன்பால் உலகை பார், உன் பாசம் பாரெங்கும் பரவட்டும். அன்பால் செயல்படு, உன் செயல்கள் சிறப்பாக ஜெயிக்கட்டும். அன்பால் சிந்தித்திடு, சிந்தனை உன்னை சிலிர்க்க செய்யட்டும். அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.